ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். அதாவது நம்ம சின்ன வயசில் நிறையா கதைகள்லாம் படிச்சிருப்போம். அந்த கதைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃபிக்ஷனல் ஸ்டோரிஸாக தான் இருக்கும். அந்த ஃபிக்ஷனல் ஸ்டோரிஸ்லாம் ஏன் நமக்கு சின்ன வயசில் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம சின்ன வயசில் ஏதாவது ஒரு பெரிய எக்ஸ்பிரஷனை கொடுத்து இந்த மாதிரி A+B² = A², B², C² அப்படின்னு படிச்சிருந்தோம்னா பைத்தியம் முடிச்சு போய் அலைஞ்சிருப்போம். ஸோ அதெல்லாம் விட்டு போட்டு நமக்கு ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ் ஏன் கொடுத்தாங்கன்னா, சின்ன பையனாக இருக்கும்போது நம்ம கதையெல்லாம் படிக்கிறதுக்காகவே நம்ம ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம ஃபிக்ஷன் ஸ்டோரிஸை கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ் எல்லாமே ரியல் லைஃப்பில் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? கண்டிப்பாக யோசிச்சு பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி யோசிச்சு பார்த்துருந்தீங்கன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு கதை ரியல் லைஃப்பில் நடந்திருக்கு. அந்த கதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஜேர்னல்ங்கிற ஒரு வார்த்தை இங்கிலீஷில் இருக்குது. அந்த இங்கிலீஷில் இருக்கக்கூடிய ஜேர்னல்ங்கிற வார்த்தை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அந்த ஜேர்னல்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்னென்னா ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங், இல்லாட்டி ஆர்ட் ஆஃப் ரைட்டிங் சொல்லுவாங்க. இந்த ஸ்டைல் ஆஃப் ரைட்டிங் இல்லை ஆர்ட் ஆஃப் ரைட்டிங் எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் சொன்னால் பார்த்தீங்களா ஃபிக்ஷனல் ஸ்டோரிஸ்னு சொல்லி, இந்த மாதிரி ப்ரோஸ், போயம், ஃபிக்ஷனல், நான் ஃபிக்ஷனல், இந்த மாதிரி 4 டைப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி 4 டைப்பில் எப்படி நம்ம எழுத போகிறோம் அப்படிங்கிறத தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பிரித்து வச்சதால் இப்போ இந்த ஃபிக்ஷனல் ஸ்டோரிஸில் எந்த கதை இப்போ ரியல் லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த சிண்ட்ரெல்லா கதையா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிண்ட்ரெல்லா கதை கிடையாது. அப்புறம் என்ன கதை? முயலும் ஆமையும் கதையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. வேறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த காக்கா தண்ணியில் கலத்துக்கு போட்டு தண்ணி குடிச்சு அந்த கதையான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அந்த கதை தான். ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா, இப்போ இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த பறவை ஒரு தண்ணி பாட்டில் இருக்குது. அந்த தண்ணி பாட்டிலில் இருக்கக்கூடிய தண்ணியை குடிக்கிறதுக்காக என்ன பண்ணுதுன்னா, பக்கத்தில் இருக்க கல் எடுத்து அந்த தண்ணி பாட்டிலில் போட்டு அந்த தண்ணியை குடிக்குது. ஸோ திரும்ப தண்ணி என்ன ஆகுதுன்னா குறைஞ்சிருது. ஸோ அந்த பறவைனால் தண்ணி குடிக்க முடியல. ஸோ என்ன பண்ணுதுன்னா, திரும்ப அந்த கல்லை தூக்கி தண்ணி பாட்டிலுக்குள்ளே போட்டு தண்ணியை குடிச்சிருது. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா, ஆர்க்கிமிடிஸ் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட் இருந்திருக்காரு. அதுவும் க்ரீக்கில். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஸ்கூல் லைஃப்பில் ஒரு பெஸ்ட் மொமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஸ்கூல் லைஃப்பில் நம்மளோட ஃபிசிக்ஸ் வாத்தியார் கண்டிப்பாக இதை ஒரு தடவையாக சொல்லி கொடுத்துருப்பாரு. சொல்லி கொடுத்துட்டு இதை திரும்ப நம்மகிட்டே கேள்வியாக கேட்டு நம்ம திருன்னு முழிச்சிருப்போம். அதுக்கு நம்மளை போட்டு வெளுன்னு வெளுத்திருப்பார். ஸோ கெட்டிங் பேக் டு த டாபிக். இப்போ என்னென்னா, அந்த ஆர்க்கிமிடிஸ் பிரின்சிப்பில் இந்த பறவை யூஸ் பண்ணி தான் தண்ணி குடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம இதை கன்க்ளூட் பண்ணுறோம். ஏன்னா இந்த பிரின்சிப்பிளை வச்சு நிறையா எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணி பார்த்துருக்காங்க அந்த பறவைகளை வச்சு. ஸோ இப்போ அது ரியல் லைஃப்பில் நடந்திருக்கனால இப்போ நான் எடுத்து சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த பறவை என்ன பண்ணுதுன்னா, ஒரு கல்லை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டு அந்த தண்ணியை குடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுதுன்னா, அந்த கல்லை தூக்கி உள்ளே போடும்போது அந்த கல்லோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி டிஸ்பிளேஸ் ஆகுது, அதாவது மேலே வருது. ஸோ இப்போ என்ன பண்ணுதுன்னா, இந்த கல் எவ்வளோ வெயிட் இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி மேலே வந்துடுது. இதுதான் நம்ம ஆர்க்கிமிடிஸ் கண்டுபிடிச்சார். இந்த ஆர்க்கிமிடிஸ் இதை எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, அவர் குளிக்கிறதுக்காக ஒரு பாத் டப்பில் போய் உட்காந்தப்ப அந்த தண்ணி வெளியில் அவர் எவ்வளோ தூரம் உட்காந்தாரோ, அவரோட உடம்பு எவ்வளோ தூரம் தண்ணிக்குள்ளே போச்சோ அந்த அளவுக்கு தண்ணி வெளியேறியிருக்கு. ஸோ அப்போ இவர் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சோடனே இவர் யுரேக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே தெருவுலாம் ஓடி இருக்காரு. அதுவும் கொஞ்சம் சொல்ல முடியாத அளவுக்கு ஓடி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பறவை நம்ம இப்படி ஒரு பிரின்சிபலை யூஸ் பண்ணி நம்ம தண்ணி குடிச்சிச்சு. ஸோ இது ஒரு சயின்டிஸ்ட்னு சொல்கிறோன்னா அதுவும் இப்போ ஒரு பிரின்சிபல். அதுக்கு என்ன நம்ம யாராவது சொல்லி கொடுத்தாங்களா, நீ இந்த மாதிரி போய் கலவைக்கு போட்டிங்கன்னா தண்ணி குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யாருக்காவது சொல்லி கொடுத்தாங்களா? நமக்கு நிறைய புக்ஸ் இருக்குது, நம்ம படித்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோம். பட் அந்த பறவைகளுக்கெல்லாம் எப்படி தெரியும்? எல்லாமே நம்ம நேச்சர் தான். நேச்சர் நம்ம சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கண்டுக்கிறதில்ல. அப்போ நம்ம சுற்றி நம்ம நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஒரு பிரின்சிபல் தான், ஒரு தியரி தான். அந்த தியரியை நம்ம தியரிட்டிக்கலாக படிக்காமல் ப்ராக்டிக்கலாக நம்ம பண்ணி பார்த்தோம்னா அப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய நாலேஜ் ரொம்பவுமே என்ன சொல்கிறது, ரொம்ப நமக்கு ஹைலி நாலேஜபிள் பர்சனாக மாற முடியும். ஸோ இதை நம்மளுடைய ஸ்கூல்லையோ நம்ம காலேஜஸ்லேயோ சொல்லி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்கிறது தான் என்னோடய ஒப்பீனியனில் நிறையா பேர்த்தோட ஒப்பீனியன். ஸோ எல்லாருமே தியேட்டிக்கலாக படிக்கிறத விட தியேட்டிக்கலாக படித்ததை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றது. ஸோ காய்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரம் யுவர் சிஎம். ஸ்டே டியூன்ட் வித் அஸ். பை.